ஒரு காலத்தில் வளர்க்க சொன்னாங்க. எல்லாம் ஃப்ளாப் எது வளர்க்க சொன்னாங்க? பிரியாணி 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 இல்லை தப்பு நின்றா இல்ல இங்கிட்ட திரும்பி நில்றா. உன்னாகாது கிட்ட போற. ஈமுலாம் ஒண்ணும் பண்ணாதடா. லைட்டா ஒண்ணும் இல்லடா. அப்பா தொடறேன்ல. ஒண்ணும் இல்ல. சும்மா எல்லாத்துக்கும் பயப்படாத. அதாவது நீ ஒரு போற மாதிரி தட்டினா அடிச்சா கூட லைட்டா தான்டா அடிக்கும். இங்க வாடா. நல்லா நில்றா. நான் போறேன். நான் போட்டோ பிடிக்கிறேன். வேண்டாடா. போடல. எயிட்டே கடை ஜோகு. நம்ம நான் போட்டோ டப்புன்னு வச்சுன்னா அடிக்கும். கிரவுண்ட் பண்ண ஒன்னோட பாடியில் உள்ள